பொன்னான பொங்கல். பசுமை நிறைந்த வயல்கள் சூழ்ந்த ஒரு சிறிய கிராமத்தில் பொங்கல் நாள் உற்சாகமாக வந்தது. கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளும் போல சூரியன் கூட பிரகாசமாக எழுந்தது. சின்ன கண்ணன் தூக்கத்திலிருந்து எழுந்தான். எழுந்திரு கண்ணா, இன்று பொங்கல் என்று பாட்டி அன்போடு அழைத்தாள். வீடு முழுக்க பால், வெல்லம், கரும்பின் இனிய வாசனை பரவியது. வெளியே மண்பானை அழகாக அலங்கரிக்கப்பட்டு வைத்திருந்தார்கள். பால் கொதித்து வழிந்தபோது எல்லோரும் சேர்ந்து பொங்கலோ பொங்கல் என்று மகிழ்ச்சியுடன் கூவினார்கள். முழு நாள் கொண்டாட்டத்திற்குப் பிறகு அந்த இரவு கண்ணன் பாட்டியுடன் நட்சத்திரங்கள் நிறைந்த வானத்தின் கீழ் அமர்ந்தான். நிலவு வெளிச்சத்தில் வயல்கள் மென்மையாக ஒளிர்ந்தன. மாடுகள் அமைதியாக ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தன. பாட்டி, பொங்கல் ஏன் இவ்வளவு சிறப்பு என்று கண்ணன் கேட்டான். பாட்டி புன்னகையுடன் சொன்னாள், சூரியனுக்கு நன்றி சொல்ல, விவசாயிகளின் உழைப்பை மதிக்க, நம்மை உதவுகிற மாடுகளுக்கும் நமக்கு உணவு தரும் இயற்கைக்கும் நன்றி சொல்லத்தான் பொங்கல். அவள் தொடர்ந்தாள், ஒரு காலத்தில் ஒரு கிராமம் இயற்கைக்கு நன்றி சொல்ல மறந்தது. அப்போது வயல்கள் வறண்டன. பின்னர் ஒரு புத்திசாலி குழந்தை அனைவருக்கும் நன்றியுணர்வை நினைவூட்டியது. அதற்கு பிறகு அந்த கிராமத்தில் வளம் திரும்பியது. அன்றிலிருந்து பொங்கல் கொண்டாடப்படுகிறது. கண்ணன் வானத்தை நோக்கி கைகூப்பி மெதுவாக சொன்னான், நன்றி சூரியனே, நன்றி பூமியே. அந்த நேரம் குளிர்ந்த காற்று வீசியது. இயற்கை சிரித்தது போல இருந்தது. பாட்டியின் தோள் சால்வையில் சுருண்டு கொண்டு கண்ணன் தூங்கிப் போனான். பொன்னான வயல்கள், வெம்மையான சூரிய ஒளி மற்றும் நன்றியுணர்வு நிறைந்த கனவுகளுடன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.